எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து இந்த சிஸ்கா ஹேர் ட்ரையருங்க. இது வந்து நான் அமேசானில் வாங்கினேன். இது நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது செப்டம்பர் 2018 வாங்கினேன். இது நான் வந்து ஒரு ரூ. 799, அதாவது ரூ. 800 வாங்கினேன். இப்போது வந்து ப்ரைஸ் வந்து பெருசாக ஒன்றும் மாறல, கொஞ்சம் ரூ. 830 இன்னும் அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் 2 நாளுக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுவாங்க இதை. இது வரைக்கும் நல்லா யூஸ் ஆகிருக்குங்க. இது நல்லா உழைச்சிருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பழைய ஹேர் ட்ரையருக்கும் இதுக்கும் வித்தியாசம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, சில இந்த பழசுலாம் நாங்கள் யூஸ் பண்ணது ரொம்ப ஹாட்டாக வரும் காற்று, ஓகேங்களா. அது நீங்கள் வந்து நமக்கு ஹாட் ஏர் வேண்டான்னாக்கா வந்து ஆப்ஷனே இருக்காது அப்போது பழைய காலத்தில் வர்ற அந்த ஹேர் ட்ரையர்லாம். ஆனால் இப்போ இதில் வந்து 3 செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. இதில் வந்து 3 செட்டிங், அதாவது வந்து ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் கோல்ட் ஏர் மாதிரியே தான் இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து இப்போ இந்த ஹாட் ஏரை யூஸ் பண்ண மாட்டாங்க தலையை ட்ரை பண்ண. முடி ஸ்கேல்பெல்லாம் வந்து வீணாக போய்டும், முடியெலாம் ரொம்ப பிரிட்டில் ஆகி முடி கொட்டுதுன்னு சொல்லிட்டு ஹாட் ஏரை வந்து டைரெக்டாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்காக வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு கோல்ட் ஏர் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. 2வது செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஹாட்லே ஸ்பீடு கம்மியாக, அதாவது ப்ளோர் ஸ்பீட், காற்று வர்ற ஸ்பீடு ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் அதே ஹீட்னஸ்லேயே கொஞ்சம் ஸ்பீடு அதிகம் இருக்கும் ஃபேனு, ஓகேங்களா. அதான் 3 செட்டிங் இது. நாங்கள் மெயின்லி முக்கால்வாசி யூஸ் பண்ணுறது வந்து இந்த பார்த்தீங்கன்னா, அந்த வெறும் அந்த நார்மல் ஏர், ரொம்ப ஹீட் இல்லாமல் லைட், அந்த ஃபிலமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக சூடாகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து அது ரொம்ப சூடாக காற்று, அது சூடாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, கோல்டாக இருக்கும்னு உங்களால் சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி வெது வெதுப்பாக நல்லாயிருக்கும் அந்த காற்று. அது வந்து உங்களுக்கு தலை காய வைக்கிறதுக்குலாம் கரெக்டாக எக்ஸ்ட்ரா 1 நிமிஷம் ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து அது உங்கள் தலைக்கோ இல்லைனா முடிக்கோ ஸ்கேல்ப்புக்கெலாம் வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நான் இதில் பார்த்துருக்கேன். மற்றபடி இதில் வர்ற ஸ்பீட்லாம் வந்து, அதாவது அந்த ஃபுல் ஸ்பீடில் ப்ளோவர் ஒர்க் பண்ணும்போது கூட வந்து ரொம்ப அதிகமான ஸ்பீட்லாம் இல்லை, ஓகேங்களா. ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பீட்லாம் இல்லை. கரெக்டாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு சின்ன குழந்தைங்க கூட வந்து ரெசிஸ்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஏர் ப்ரெஷர் தான் இருக்குது இதில். இது ரொம்ப ஒரு நல்ல ப்ராடக்ட். இது ஒரு 2 வருஷம் நல்லா யூஸ் ஆகிருக்கு. இது இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து எனக்கு இது தெரிஞ்சு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான். இது ஒரு ரூ. 800 ரேஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ப்ராடக்ட். இது ரொம்ப நல்ல லைட் வெயிட்டுங்க, ஹெவினஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வெயிட் தெரியாது. லேடிஸ்க்கு எஸ்பெஷலி வந்து ரொம்ப நல்ல பொருள் தான் இது. அதே மாதிரி இந்த நீங்கள் அந்த ஏர் ஃப்ளோ வந்து நீங்கள் டைரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வர்ட்டிக்கலாக வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த டைரெக்ஷனில் வேணும், நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, உட்காந்துட்டு பண்ணுறீங்களா நின்றுட்டு பண்ணுறீங்களான்றதை பொறுத்து உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா. இங்கே ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை வந்து உங்கள் ஹேண்ட் பேக்லேயோ இல்லை வேறு ஏதோ ட்ராவல் பேக்லேயோ ஈஸியாக நீங்கள் வந்து இதை வந்து வைண்டப் பண்ணி வச்சிடலாம். இது ரொம்ப ஒரு காம்பேக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்களா 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ இதை ஆன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஆன் பண்ண சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா. இதுதான் வந்து இந்த, அதாவது கோல்ட் ஏர், அதாவது லூக் வார்ம் ஏர் மாதிரிங்க, லூக் வார்ம் வாட்டர் மாதிரி. ரொம்ப ஹாட்டாகவும் இருக்காது, ரொம்ப கோல்டும் இல்லை. அநேகமாக ஃபிலமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக ஹீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபிலமெண்ட் கண்டிப்பாக ஹீட் ஆகுது. ஏன்னா எனக்கு இப்போ வெளியில் இருக்க சரௌண்டிங் ஏர் வந்து கோல்டாக தான் இருக்குது. இதோட இது கொஞ்சம், அதாவது வந்து உங்களுக்கு தலைக்கோ இல்லை முடிக்கோ வந்து அந்த ஹீட் போயிட்டு அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஆன் பண்ணி, இது நான் சும்மா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு எவ்வளோ ப்ரெஷர், அது ஏர் ப்ரெஷர் இருக்குதுன்றதுக்காக காமிக்கிறேன், ஓகேங்களா. இதுதான் வந்து அந்த ஃபஸ்ட் செட்டிங், ஓகேங்களா. இது ஃபஸ்ட் செட்டிங், அதாவது லூக் வார்ம் வாட்டர். இப்போ நான் வைக்க போகிறது வந்து 2வது செட்டிங் வைக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து என்னென்னாக்கா ஹாட் ஏர் வரும், ஆனால் வந்து ஸ்பீடு, ஏர் ஃப்ளோவோட ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நான் வந்து 3வது செட்டிங் வைக்கிறேன், அதாவது ஹாட் ஏர், நல்ல ஏர் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். இது நீங்கள் 3வது செட்டிங் வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது கண்டிப்பாக எல்லாருமே சொல்கிறாங்க, ஹாட் ஏரை நீங்கள் தலையில் போடும்போது வந்து ஸ்கேல்ப்பும் வந்து ரொம்ப ட்ரை ஆகும், முடியும் பிரிட்டில் ஆகி கொட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவும் லேடீஸ்க்கு அது ரொம்ப முக்கியம். அது அந்த என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா 3வது செட்டிங் வந்து அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. எப்போவாச்சும் ஒரு தடவை எமர்ஜென்சி வேகமாக பண்ணணும் அப்படின்றதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி அந்த செட்டிங் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி வச்சும் பண்ணுங்கள். மற்றபடி இதில் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த ஃபஸ்ட்டு செட்டிங் எக்ஸ்ட்ரா ஒரு நிமிஷம் ஆகும் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஈஸியாக ட்ரை ஆகிடும் உங்களுக்கு. எதுவும் உங்கள் ஸ்கேல்ப்க்கோ ஹெட்டுக்கோ முடிக்கோ எந்த டேமேஜும் இல்லாமல் ட்ரை ஆகிடும். இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ங்க இது. ஒரு 800 ருபீஸ் ரேஞ்சில். இது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லிங்க் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம் இதை. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.